காஃப் எட்டிகெட்னா என்ன? காஃப் பண்ணும்போது நம்மளுக்கு சில திங்ஸ் நீங்கள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் இன்னொருத்தருக்கு பரவாமல் தடுக்கலாம். ஸோ இதை தான் நம்ம காஃப் எட்டிகெட்னு சொல்லுவோம். காஃப் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்மளுக்கு ஃபீல் ஆகும்போது யூஸ் அ டிஷ்யூ, யூஸ் அ டிஸ்போசபிள் டிஷ்யூ. ஸோ தட் அதை நீங்கள் காஃப் பண்ணதுக்கப்புறம் யூ கேன் த்ரோ இட் அவே இமீடியட்லி. ஏன்னா அதை நம்ம ஹேண்ட் கர்ச்சீஃபோ இல்லாட்டி நம்மளோட கிளாத் டிஷ்யூ மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இட் கேன் டிரான்ஸ்மிட் இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ அதை ஃபோமைட்டன்னு சொல்லுவோம். காஃப் பண்ணும்போது மூக்கையும் வாயையும் சேர்த்து மூடணும், அது அவசியம். நாட் ஜஸ்ட் யுவர் மவுத் or not just your nose, you'll have to close both and then cough into your sneeze into your tissue. After coughing அதை dispose பண்ணணும். உடனே you throw it into the dustbin. After throwing it, wash your hands. Wash it with soap and water. If that is not possible, you also can use a hand rub. So alcohol based hand sanitizers in the use பண்ணாலும் after coughing you can or sneezing you can use it to avoid infections, transmission of infections. Suppose உங்ககிட்ட டிஷ்யூ இல்லை, ஹேண்ட் கர்ச்சீஃப் இல்லை, வெறும் கைகள் தான் இருக்குது அப்படின்னா don't use your hands, use your elbow. ஸோ இப்படி காஃப் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர் than இப்படி காஃப் பண்ணுறது, பிகாஸ் இது நம்மளோட ஒழுங்காக இட்ஸ் கோயிங் டு டச் அதர் சர்ஃபேசஸ் அண்ட் transmit. ஸோ ஆல்வேஸ் காஃப் into your elbow or sneeze into your elbow to prevent droplets from spraying out. Thank you.